ஹலோ வியூவர்ஸ், இதுதான் உங்களுடைய ஃபேவரட் த லார்ட் ஆஃப் தண்டர். இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா இந்த அப்டேட்டுக்கு அப்புறம் என்னென்னலாம் வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த கோல்ட் ராயல் ட்ரெஸ்ஸை பற்றி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோல்ட் ராயல் வந்திருக்கு. அதுவும் பாய் பண்டில் சூப்பராக இருக்குது. டாக்ஸிக் லைம் பேஷன் என்னமோன்னு வந்திருக்கு. பட் இந்த பண்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. கடந்த 3 கோல்ட் ராயலாக வெறும் லேடி பண்டில்ஸ் தான் விட்டுருந்துருக்காங்க. இப்போது நம்ம ரொம்ப நாளாக பாய் பண்டில் உள்ளன்னு விட்டுருக்காங்க போல இருக்குது. விட்டுருக்காங்க. நான் கிட்டத்தட்ட சேர்த்து வச்ச எல்லா டிக்கெட்டையும் ஸ்பின் பண்ணேன். அதில் 10 ஸ்பின்னில் விழுந்துருச்சு. விடுங்க. டைமண்ட் ராயல் இன்னும் மாற்றலை, அது உண்மை. இன்னும் 14 மணி நேரத்தில் மாற்றிடுவாங்கன்னு இந்த வீடியோ போடும்போது இருக்குது. இன்னும் நம்ம நல்லா ஆய்ந்து போய் பார்க்கணுன்னா ஏதோ இந்த டெலிபோர்ட்டர் ஓப்பனிங் 8% ரிப்பேர் ஆகிருக்கு. அது என்னன்னு தெரியல, இன்னும் சரியாக யாருக்கும் தெரியல டெலிபோர்ட்டுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏரியா மாட்டிட்டானுங்க. இந்த ட்ரைனிங் மேட்ச்லாம் புஷ்வான வருது. அது நீங்கள் ட்ரைனிங் மேட்ச்சில் போய் கில் அடிக்கிறதா எதுலேயோ வரும். அதில் தான் வரப்போகிறது. நீங்கள் அது வரும்போது நீங்கள் கரெக்டாக போய் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ரேங்க் காட்டுறது பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டாலே இப்படி வந்து நம்ம என்ன ரேங்க்கு, எஸ்ஐபி, அடுத்தது ஹீரோய்க்கு இந்த மாதிரிலாம் காட்டுது. சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கோட் ரேங்கு கூட காட்டுது. பிளாட்டினம் 4. பட் இப்போ குறைச்சி விட்டுருவாங்க எப்படின்னு சில்வர் இல்லைனா கோல்டுக்கு. ஏன்னா கோல்டு 3 போனால் இந்த P90 ஸ்கின் இல்லைன்னு சொல்லியிருக்கானுங்க. பட் இன்னும் இது ஓப்பன் ஆகலை. இன்னும் 8ஆம் மாதம் 12ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. அன்றைக்கி வந்து நம்மளாம் குறைச்சி விட்டுருவானுங்க கிளாஸ் கோட் ரேங்கில். என்ன மாதிரி டைமண்ட் 4லாம் ஏற்றி வச்சாங்களாம் பாடுபட போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏரோப்ளைன் வந்து பிங்க் கலர்லேருந்து ப்ளூ கலருக்கு மாற்றிட்டானுங்க. அது எப்படி சொல்கிறது, எனக்கு அது சரியாக தெரியல. பட் ஏரோப்ளைன்லாம் நல்லா மாற்றிட்டாங்க. ட்ரைனிங் கிரவுண்டில் ஒரு சில ஏரியா வந்து பெர்முடா கொண்டு வரேன்னு பேட்ச் நோட்ஸில் வந்துச்சு. இப்போ அந்த மாதிரி எதாவது இருக்கான்னு தான் நம்ம போய் பார்க்க போவோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம போய் பார்த்தா ஏதோ ஒரு டிரான்ஸ்போர்ட்டை வந்து ட்ரீட்மெண்ட் கன்னை வச்சு ரிப்பேர் பண்ண சொல்லுது. நாம் அதெல்லாம் நிறைய டைம் பண்ணிட்டோம். அதனால் நம்ம இப்போ வந்து அந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ஒரு சில பேர் அப்டேட் பண்ணவங்க கூட என் வீடியோ பார்க்கலாம். ஆனால் இல்லை, நான் சொல்ல போகிற கண்டென்ட் வந்து இந்த அப்டேட்ஸு கிட்டத்தட்ட என்னென்னலாம் மாறி இருக்குது. இந்த ஃபோட்டோ கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் மியூசிக் செமையாக கெட்டாக மாட்டிட்டானுங்க. பார்த்தீங்களா? இந்த கன்று ஆர்மி டேங்கர்ஸு. எனக்கு இந்த டேங்கர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். 999 சரி விடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய டவர் வேறு இருக்குது. மேலே ஏதோ சிட்டி ஆட்டம் இருக்குது. சிட்டி தலைகளாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படி தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இன்னும் 999 தான் இருக்கா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏரோப்ளைன் வந்து பிங்க் அண்ட் ப்ளூ அந்த மாதிரி ஒரு ரொம்ப பிரைட்டான கலருக்கு மாட்டிட்டாங்க. அதனால ரொம்ப அழகாக இருக்குது ஏரோப்ளைனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் இந்த கீழே பார்க்கும்போது நிறைய புகை மூட்டமாக இருக்கும். ஒன்றுமே தெரியாது. எங்கே இறங்குவாங்க அதை வந்து கொஞ்சம் கீழே இறங்குனா தான் தெரியும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியுது எல்லா இடமும். அது நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. அப்புறம் நம்ம இப்போ அந்த ட்ரைனிங் கிரவுண்டில் கடத்த வந்து பெர்முடா கொண்டு வந்தாங்க. ஆனால் அது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காணோம். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம இந்த இடத்துல இறங்கி என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அப்புறமா இந்த கோல்ட் ராயல் பண்டில் இந்த ஏரோப்ளைன் தான் செமையாக இருக்குது. அப்புறம் இந்த கோல்ட் ராயல் பண்டில் ப்ளூ கலருக்கு மாட்டிட்டானுங்க நல்ல மனுஷங்க. பேண்டா கூடயே பாண்டது பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்கு நான் காட்ட வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, இந்த ட்ரைனிங் கிரவுண்டில் வந்து அந்த புஷ்வானா அதெல்லாம் அது ஆக்சுவலாக புஷ்வான மாதிரி தான். பட் ஏதோ ஒரு பால் ஆட்டம் இருக்குது. சிலிண்டர் அந்த மாதிரி. இவனை மேலே தான் இறங்கியிருக்கான். வாடா நோபுக்குட்டி. கீழே போவாதே. குட்டி சாவடிச்சாச்சு நோபுக்குட்டி. சரி விடுங்க, நாம் கீழே குடிச்சுட்டா ஆகணும். மை காஷ், லைஃப் குறைஞ்சிடுச்சு. விக்டர் கன் எடுத்து வச்சுருக்கான் போல வைக்க. சரி, அவனே குட்டி சாவடிக்க முடியுதான்னு பார்ப்போம். எங்கே ஒரு எதிரே இவன் நோப்பு கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா நல்லா அடிக்க தெரிஞ்சவனா இருக்கான். என் பேர் என்னன்னு சரியா தெரியலையே. சரி விடுங்க.
நல்லா ஆட தெரிஞ்சவன தான் இருக்கான். இவன் என்னன்னு மட்டும் காட்ட மாட்டேங்குது என்னோடதில். ஸ்கேட் பால் எடுத்துக்கூடா எடுத்துலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம இப்போ ட்ரைனிங் கிரவுண்டில் தான் நான் போய் நமக்கானதாக பார்க்கலாம். ட்ரைனிங் கிரவுண்டில் அப்படி என்ன அப்கிரேட் ஆகிருக்குன்னு பார்ப்போம். அப்படி என்ன அப்கிரேட் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்வேன். ட்ரை பண்ணோட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பேக்ட் ஜோனில் அங்கே வந்து எதுவும் பெருசாக மாற்றலை. இந்த தனியாக நம்ம பார்த்துக்கு மியூசிக் ஆர்கேட்லாம் வந்திருக்குன்னாங்கள்ல, அந்த வந்து ட்ரைனிங்கில் தான் வந்திருக்கு. வாங்க அங்கே போய் நம்ம காட்டுவோம். அங்கே போய் நம்ம கெட் என்னன்னு காட்டலாம். இந்த வீடியோட எண்டிங்கில் உங்களுக்கு இந்த அப்டேட்டோட முழு டீட்டெயில்ஸும் நான் சொல்லுவேன். அப்புறம் இந்த அப்டேட்டில் ஒரு டாப்அப் இது விட்ருக்கானுங்க. அந்த 190 ரூபாய் ஆஃபர்னு சொல்கிறேன் இல்லை, வேறு இந்த விக்டர் ஆம்பியோன்னு இன்னும் புது கன்று வந்திருக்கு. அந்த புது கன்னில் வந்து 2 கையில் சுட முடியும் உங்களால். அதுக்கு அந்த கன்று வந்து உங்கள்கிட்ட 2 இருக்கணும். 2 இருந்தால் இந்த மாதிரி கையில் பிடிச்சி பாருந்தோம். ஆனால் இந்த கன்னில் ஒரு சின்ன இது என்னென்னா, ஸ்கோப் இல்லை. எங்கே பார்த்தாலும் ஸ்கோப்பு கிடையாது இந்த கன்னுக்கு. அப்போ இதை வந்து ஒரு கன்னில் சுடுற டேமேஜ் தான் 2 கன்னில் சுடும் போது வரும். அது ஒரு மைனஸ். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் மியூசிக் ஆர்கேடு. கைனாக்காரன் போட்டான்ல மியூசிக் ஆர்கேடு ஷோ பண்ணு அப்படின்னு தான். டிங் டாங் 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 டாங். இது மியூசிக் ஆர்கேடுன்னு போட்டிருக்கான் பையன். இன்னும் கொஞ்சம் நிறைய மியூசிக்ஸ் இருந்தால் நல்லா வந்திருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புஷ்வானெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பச்சை கலர் லைட் தெரியும்ல, அது மூலியமாக அந்த டேட்டாவுக்கு போக முடியும். நாங்களே இப்போ அது முன்னாடி போய் நின்றாலே இந்த மாதிரி ஒரு லைட்டாக தெளிச்சுட்டு போயிடும்ல. கையில் க்ளோ தேட்டர். ஓ நாய்க்குட்டி பார்த்தீங்களா, இப்போ அதில் மூவி போட ஆரம்பிச்சிட்டான். நான் இதுதான் ஆகுது, எல்லா டைமும் டெட் ஆகிடுவான். அதுக்கு கொண்டு வச்சுட்டு போகும் டெட்டு. இப்போ திரும்போட உடச்சிடுவான். இப்போ திரும்ப டெட் ஆவான். காமெடியாக இருக்குல்ல. டெட் ஆகும்போதெல்லாம் அந்த நாயை வேலை வாங்கலாம். சரி வாங்க, அப்புறம் நான் உங்களுக்கு அந்த புஷ்வானம் காட்டுறேன் எப்படி அதை யூஸ் பண்ணுறேன்னு. செலிப்ரேட். ஓ எவனோ ஒருத்தன் வந்திருக்கான். டைமண்ட் ஹோல்டர்ஸ். இதில் போனீங்கன்னா ஏதோ ஒரு புல்லட் தாட்டம் என்னமோ காட்டுது. அது வந்து ஓண்டு 0 என்கிட்ட இருக்குது. ஸோ இதை நம்ம உங்கள்கிட்ட அது இருந்தால் நீங்கள் அதை பை பண்ணி இது போடலாம். பாருங்க, உட்காந்து இருந்துச்சா கூட சத்தம் கேட்குது. அவன் ஏதோ வண்டியை வச்சு விட்ட காட்ட போகிறான் போல இருக்கு. சரி அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான். பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் ரொம்ப சூப்பரான அப்டேட் தான். அப்புறமா இந்த வண்டிக்கு எதுவும் பெருசாக மாட்டின மாதிரி தெரியல. பட் நல்ல அப்டேட்டு. இடம்லாம் மாற்றிட்டானுங்க. இந்த ட்ரைனிங் கிரவுண்ட் இடத்த சொல்லலை, ட்ரைனிங் கிரவுண்டில் புதுசாக ஆர்கேட் வந்திருக்கு, புஷ்வானா வந்திருக்கு. இன்னும் அவங்க நிறைய ஃபீச்சர்ஸ் இல்லை வச்சா இன்னும் நல்லாயிருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போ இந்த இடத்துல ஏதாவது புதுசாக இருக்குதுன்னு பார்த்தா வேறு எதுவும் மாற்றலை. அதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு மேலே எது மாற்றுறதுன்னு சரியாக தெரில போல இருக்குது. அப்புறம் அந்த புஷ்வானம் கூட நம்ம பூயா எமோட் போட்டால் சூப்பராக இருக்கும். அவன் வேறு இங்கே வந்து புஷ்ஷுன்னு போயிட்டுருக்கான். வாங்க இங்கேன்னு நம்ம இந்த இடத்துல ஏதோ ட்ரைனிங் ஏரியாவோட இடத்த வந்து பெருமுடா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லை. ட்ரைனிங் கிரவுண்ட்லேருந்து எந்த ஒரு இடமும் பெருமுடாவுக்கு வரல. ஒரு வேளை கொஞ்சம் லேட் ஆகும் போல் இருக்கு வரதுக்கு. அதை நம்ம அந்த ஏரியா வந்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த டயர் மேலே பிடிச்சி அது மேலே கூட ஏறலாம். இப்போ நான் அது மேலே கரெக்டாக பிடிச்சி ஏறியாச்சு. இது மேலே தான் ஏற முடியுது, ஆனால் இதுக்கு மேலே ஏற முடியல. நான் நிறையா டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் ஏறவே முடியல. இங்கே வந்து இப்படிலாம் ட்ரை பண்ணால் இப்படி கீழே விழுந்துடலாம். அதனாலே இந்த டவர் மேலே ஏறுதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். சரி அதை விடுங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தா அப்டேட்டான எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இதுக்கு மேலே எதுவும் காட்டுறதுக்கு இல்லை. வெறும் அந்த புஷ்வானை மட்டும்தான் என்கிட்ட அது இல்லை. அதனால அதை வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்ட முடியலை. ஓகே வியூவர்ஸ், இதுலேருந்து உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது உங்களுடைய த லார்ட் ஆஃப் தண்டர். பை பாய்.